ஹாய் காய்ஸ், இன்றைக்கி எல்ஜி இன்வெர்ட்டர் மாடல் வாஷிங் மிஷினு ஓஇ எரர் வருதுன்னு சொல்லி கஸ்டமர் சொல்லியிருந்தாங்க. டப்பில் வந்து அப்படியே தண்ணி நிற்கிது, தண்ணி போக மாட்டுது அப்படின்னு சொன்னாங்க. என்னடா கம்ப்ளைண்ட்டாக இருக்கும், ஓஇன்னா தண்ணி போகலை, தண்ணி லைன் ஏதாவது பிரச்சனையாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அலசி ஆராய்ஞ்சி பார்த்தா சிம்பிளாகவே முடிஞ்சிருச்சுங்க. கஸ்டமர் மழை பெய்யுதுன்னு சொல்லிட்டு ட்ரெயின் ஓசை தூக்கி மேலே வச்சுருந்துருக்காங்க. அதனால் தண்ணி போக முடியாது, அதில் ஓஇ எரர் வந்திருக்கு. ட்ரெயின் ஓசை கீழே போட்டுட்டு ஸ்பின் ஆன் பண்ணி விட்டோன்னா ஆட்டோமேட்டிக்காக தண்ணி வெளியே போயிடுச்சு, வேலை செய்ய ஆரம்பிச்சிச்சு. வாஷிங் மிஷின் வந்து மொட்டை மாடியில் வச்சுருக்கதால தண்ணி வந்து கட்டினதால் ஏசி வாஷிங் மிஷின் பைப்பை தூக்கி மேலே வச்சுட்டாங்க. அதாவது வாஷிங் மிஷினோட ட்ரெயின் பாயிண்ட்டும் ரூஃபோட ட்ரெயின் பாயிண்ட்டும் ஒரே பாயிண்ட்டு தான். அதனால் மழை பெஞ்சதால் தண்ணி நிறைய வந்ததால் வாஷிங் மிஷின் ஓசை தூக்கி மேலே வச்சு விட்டாங்க. மேலே வச்சதால் என்னாச்சுன்னா, இவங்க வாஷிங் மிஷின் நார்மலாக எப்போயுமே போட்டிருக்காங்க. வேலைக்கு வந்தவங்க போட்டு பார்த்தா ஆன் ஆகவே இல்லை. என்னடா பிரச்சனைன்னு பார்த்தா ஓசு வந்து மேலே இருந்ததால் தான் பிரச்சனை. இதுவாவது பிரச்சனை இல்லைங்க. அன்றைக்கி ஒரு வாஷிங் மிஷின் டிங் டிங் டிங்னு சவுண்டு வருதுன்னு சொன்னாங்க. அதான் பெரிய கூட பின் விடும்போது டோரில் போய் அடிக்கிறதால பின்னாடி டோரில் பூட்டு போட்டுருக்காங்க. அந்த டோரில் பூட்டு சவுண்டு தான் அது கேட்டிருக்கு.